ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அமேசான்லேருந்து வாங்கியிருக்க ப்ராடக்ட் தான் Pigeonோட Kettle. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் வருது. நல்லா ப்ரீமியமாக இருக்குது. 550னா ரொம்ப சீப்பராக இருக்கும், இப்போ குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலே நல்லாயிருக்கு. Pigeon ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும் மேக்ஸிமம். அந்த ஜார் அதில் இன்சர்ட் பண்ணிடணும். Then we should add some water. Actually இது 1.5 லிட்டர் ஜாரு. அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணி மேலே ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. அதை ஆன் பண்ண உடனே லைட் எரிய ஆரம்பிச்சிடும். வித்தின் செகண்ட் இட் ஸ்டார்ட்ஸ் டு பாயில். 30 seconds to 1 minute தண்ணி நல்லா பாயில் ஆகிடுது. ஸோ இது பயங்கர யூஸ்ஃபுல்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள்.